ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அருவாமீச கொடுவா பார்வை. நான் பிரசாந்த் துளசி. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபேஸர் பைக்குக்கு மீட்டர் வந்து மாற்ற போகிறோம். அதாவது பைக்கில் என்னோடய மீட்டரில் ஆன் பண்ணேன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஆரஞ்சாக காட்டும். எல்சிடி டிஸ்பிளே வந்து போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ புதுப்பேட்டில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த ஷாப் கூப்பிட்டு போயிருந்தேன். ஏன்னா அவர் வண்டிக்கு ரிப்பேர் பண்ணேன். ஸோ அங்கே போகும்போது எதிர்ச்சியாக ஃபேஸருக்கோ பண்ணுவீங்களான்னு கேட்டேன். ஃபேஸர் ஐயோ இதில் டூமெல்லாம் கலட்டணும், இதுக்கு வேலை அதிகமாக இருக்குது, இதுவே 400 ரூபாய் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னோன்னே சரி ஓகே நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி இந்த 3 பேர் டீம் வந்து உண்மையிலே பக்காவாக பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். பைக் வந்து என்னென்னா ஆன் பண்ணோன்னா கொஞ்சம் ரியாக்ஷனே இல்லாமல் இருந்தது. இது போட்டோன்னா கொஞ்சம் பைக் இன்ட்ராக்டிவாக இருக்குன்றது கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவங்க மதர் போர்ட்லேருந்து எல்சிடி எல்லாமே வந்து செம்ம நாலேஜபிளாக இருந்தாங்க. ஸோ எனக்கும் போட்டுட்டு பக்காவாக ரெடி பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் பண்ணுறது மாட்டிட்டு இப்போ எப்படி அவுட்புட் வந்திருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே வந்து பழையபடி வந்துருச்சு. நானும் ஹாப்பி, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஷாப் புதுப்பேட்டில் இருக்குது. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். See you.